ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்பிஎன் சமையல். இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கஷாயம் பார்க்க போகிறோம். இந்த கஷாயம் வந்து இருமல், சளி, அப்புறமா நல்லா பசி எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து ஒரு 15 days ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா உங்களுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பூண்டு, மிளகு, வாம், ஜீரகம், கல்லுப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயம், வெற்றிலை, துளசி, கற்பூரவள்ளி, வேப்பிலை, தூதுவளை இலை. ஸோ மொத்தம் 11 பொருட்கள் இதுக்கு தேவை. ஓகே, வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது இதை எல்லாத்தையும் நம்ம அம்மியில் அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைச்சா தான் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும் மிக்சியோட. ஃபஸ்ட்டு மிளகு போட்டோம். இப்போது ஜீரகம், வாமு, கல்லுப்பு, பூண்டு, பெருங்காயம் நல்லா மைய அரைச்சிக்கணும். இப்போது இதோட அந்த இலைகள் எல்லாம் சேர்த்துக்கலாம். துளசி, வெத்தலை, வேப்ப குழந்து, அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இந்த அம்மியில் இருக்கிறத நல்லா தொடச்சி அந்த தண்ணியோடு எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தான் நிறைய சத்து இருக்குது. அம்மியிலேருந்து அலசின தண்ணி இது கஷாயத்துக்கு. இப்போ இது ரெண்டுத்தையும் கலந்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம அந்த தண்ணியில் கலந்துக்கலாம். இப்போது அந்த கரைச்சதை சின்ன டம்ளர்லேயே கால்வாசி தான் நான் கொடுக்குறேன். ஸோ சின்ன டம்ளர்லேயே நான் கால்வாசி தான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது இதை குடிக்க போகிறோம் நாங்கள். நீங்களும் இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.